வணக்கம், இது தவமை தமிழ். நான் உங்கள் சத்யா ஸ்ரீதர். இன்று நாம் பார்க்கவிருப்பது பாரதியாரின் நிற்பதுவே நடப்பதுவே பாடல். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள்ளாழ்ந்து பொருள் இல்லையோ. வானகமே இளவையிலே மறச்சரிவே, நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினை போர் உதைந்தழிந்தே போனதனால், நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. காலம் என்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ, அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால், மறைந்ததெல்லாம் காண்பமன்றோ, நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, உம்முள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ. இப்ப நம்ம பார்த்த பாடலோட விளக்கம் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பாடல் வரிகளில் உலகில் இருக்கும் அனைத்தையும் ஒரு வியப்போடும் ஆழ்ந்த சிந்தனையோடும் விசாலமான பார்வையோடையும் பாரதியார் பாடியிருக்கார். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. இங்கே நடந்து கொண்டிருக்கும் உயிரினங்களாக இருந்தாலும் சரி, நின்று கொண்டிருக்கும் உயிரினங்களாக இருந்தாலும் சரி, வானிலே சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் பறவையானாலும் சரி, எல்லாம் வெறும் கனவோ இல்லை வெவ்வேறு தோற்றங்கள் உருவங்கள் கொண்டு என்னை மயக்கும் வடிவங்களோ அப்படின்னு கேட்குறாரு. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. செவி வழியாக கற்ற கல்வியாக இருந்தாலும் சரி, விழி வழியாக நம்ம பார்த்துணர்ந்து அறிந்ததாக இருந்தாலும் சரி, உண்மை இதுதான் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். வெறும் மாயையோ, உண்மை இல்லாமது நம்ம காண்ற எல்லாமே ஆழமான உண்மை இல்லாத ஒரு விஷயமோ, பொருள் இல்லாத ஒரு வாழ்க்கையோ அப்படின்னு சொல்றாரு. வானகமே இளவையிலே மறச்சரிவே, நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. பறந்து விரிந்திருக்கும் வானமே, மிதமான சூரிய வெப்பத்தோடு கலந்த குளிர்ச்சி காற்றும் அடர்த்தியான மரங்கள் கொண்ட சோலைகளே, நான் காணும் நீங்கள் எல்லாம் சில நேரம் மட்டுமே தோன்றி மறையும் காணலின் நீரோ, என் கண்களை ஏமாற்றும் காட்சி பிழைகளோ இல்லை பொய்களோ அப்படின்னு கேட்கிறாரு. போனதெல்லாம் கனவினை போர் புதைந்தழிந்தே போனதனால், நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. இங்க தங்கி வாழ்ந்தவங்க வாழ்ந்து யாதும் இங்கிருந்து போன பின்னே அவங்களோட உயிரும் உடம்பும் மண்ணுக்குள்ளே புதைந்து போயிடுச்சு அப்படின்னா, நானும் வெறும் கனவுதானோ, நான் கற்றறிந்த அறிவும் நான் கொண்ட ஞானமும் பொய்யா அப்படின்னு கேட்கிறாரு. காலம் என்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ, அங்கு குணங்களும் பொய்களோ. நேரம் காலம் சார்ந்து நான் கொண்ட நினைவுகளும், கண்ட காட்சிகள் உண்மை என்று நம்பிக்கொண்ட பல நினைவுகளும் உண்மையானதல்லவோ. நான் இந்த தேகத்தின் மீது கொண்டுள்ள மனிதன் என்று கோலம் பொய் என்றால், அதை சார்ந்து நான் கொண்ட குணங்களும் பொய்களா அப்படின்னு கேட்கிறாரு. என்னோட உடம்பு அப்படிங்கிறது மனிதன் அப்படிங்கிற கோலம் பொய் அப்படின்னா, நான் கொண்ட ஞானங்களும் பொய்தான அப்படின்னு கேட்கிறாரு. சோலையிலே மரங்கள் எல்லாம் தோன்றுவதோர் விதையில் என்றால், சோலை பொய்யாமோ, இதை சொல்லோடு சேர்ப்பாரோ.
ஆழ்ந்த சிந்தனையிலே அழகான மரங்கள் தோன்றியதன் ஆதாரம் விதை என்றால் இந்த சோலை என்பது பொய்யாகுமோ? இதை ஆழ்ந்த கருத்துள்ள நியாயத்தை ஞானத்தோடு சேர்த்து உரைப்பது யாரோ? சொன்னால் ஏற்றுக்கொள்பவர் யாரோ? அப்படின்னு கேட்கிறார். காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பமன்றோ? வீண்பட பொய்யிலே நித்தம் விதி தொடர்ந்திடுமோ? காணும் உயிர்களும் பொருள்களும் மறைந்து போகும் என்றால் அப்போது மறைந்தது எல்லாவற்றையும் மீண்டும் காண இயலுமா? இது போலவே மறைந்த உயிர் மீண்டும் உடல் புகழ் சாத்தியமாகுமா? இப்படியே வீணாகி போகும் பொய்களிலே தினம் தினம் என்னுடைய விதியானது தொடர்ந்து போய்விடுமா? அப்படின்னு கேட்கிறார். காண்பதுவே உறுதி கண்டோம். காண்பதெல்லாம் உறுதி இல்லை, காண்பது சக்தியாம். இந்த காட்சி நித்தியமாம், காணும் நிஜங்கள் மட்டுமே உண்மை என்ற திடமான எண்ணம் கொண்டோம். காணாத யாவும் நிஜமில்லை, பொய்கள் என எண்ணினோம். காணும் நிஜங்கள் சக்தியின் சுரூபம், காணும் இந்த காட்சி மட்டுமே நிஜமாகும். முண்டாசு கவிஞன் அவன் பெயர் சொன்னால் முறுக்கேறும் தமிழ் நரம்புகள் அனைத்தும். பாரதியாரின் இந்த பாடல் வரிகளை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் தௌமை தமிழ் பெருமை அடைகிறது. நன்றி, வணக்கம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.